ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நான் எங்கள் வீட்டில் இருக்க அலமண்டா வெரைட்டிஸ் பற்றி காமிக்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பர்பிள் அலமண்டா. இது ஒரு வெரைட்டி எங்கள் வீட்டில் இருக்குது. ஆக்சுவலாக அது பஞ்சாக பூத்துட்டே இருக்கும். ஸோ பாருங்கள். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு பிஸ்கட் கலர் அலமண்டா. அது அந்த பர்பிள் அலமண்டா வெரைட்டி கூட சேர்ந்தது தான், ஆனால் கலர் மட்டும் வேறு. இது வந்து ஒரு பிஸ்கட் கலர், எட்ஜஸில் மட்டும் லைட்டாக பிங்க் இருக்கிற மாதிரி இருக்கும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும், அட்ராக்டிவாக. இதுவும் அதே மாதிரி வந்து நிறையா பூக்கக்கூடிய ஒரு அலமண்டா தான். ஆக்சுவலாக இந்த செடிக்கு வந்து நல்ல வெயில் வேணும். நல்ல வெயில் மட்டும் இருந்துட்டால் போதும், அதிக உரம் எதுவும் தேவையில்லை. நார்மலாகவே வந்து வளரக்கூடிய செடி தான். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து எல்லோ கலர் அலமண்டா. இதுவும் அப்படி தான். நல்லா வெயில் மட்டும் இருந்தால் போதும், நீங்கள் உரம் அதெல்லாம் கேரே தேவையில்லை. நிறைய பஞ்சாக பூக்கும். பூ இருந்துகிட்டே இருக்கும் வீட்டில். இப்போ வேறு ரோஸ் அந்த மாதிரிலாம் வந்து நம்ம எப்போ தான் பூ பார்க்க முடியும். ஆனால் இந்த செடிகளில் எப்போவுமே பூ இருக்கும். ஸோ அது ஒரு பெனிஃபிட். ஸோ தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.